Hello friends, இன்னைக்கு ஸ்பெஷல் Lucknowi Chicken Biryani. சிக்கன் 750 கிராம் நல்ல பெரிய சைஸ்க்கு கட் பண்ணிக்கோங்க. வாங்க மேரினேஷனுக்கு என்னென்னு பார்க்கலாம். இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன், மிளகாய் தூள் 1 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, தனியா தூள் 1 டீஸ்பூன், ஜீரகத்தூள் 1/2 டீஸ்பூன், கரமசாலா 1 டீஸ்பூன், பச்சை மிளகாய் கீறியது 2, தயிர் 3/4 கப்பு, இது எல்லாத்தையும் சிக்கனோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதை ஒரு 2 மணி நேரம் ரூம் டெம்பரேச்சர்லேயே நல்லா ஊறட்டும். ஒரு அடி கன பாத்திரத்தில் 13 கப்பு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். நல்லா தண்ணி கொதித்ததும் ஷாஹி ஜீராவை சேர்த்துக்கோங்க. 3 கப்பு அரிசியை 2 மணி நேரம் ஊற வச்சது பாசுமதி அரிசி எடுத்திருக்கேன். புதினா 1 டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி இலை 1 டேபிள் ஸ்பூன், நெய் 1 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, இதை லேசாக கிளறி விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும். அடிக்கடி கிளறி விடாதீங்க, அரிசி ஒடிஞ்சிடும். பாருங்கள், 5 நிமிஷம் ஆனதும் ஸ்ட்ரெயினர் வச்சு வடிகட்டிக்கோங்க. ரெண்டு மணி நேரம் ஊற வச்சாச்சு. ஒரு அடி கனபாத்திரத்தை வச்சுக்கோங்க. அதில் எண்ணெயை தேவையான அளவுக்கு ஊற்றிக்கோங்க. பட்டை 2 இன்ச்சு, கிராம்பு 5, ஏலக்காய் 3, கருப்பு ஏலக்காய் 1, கல்பா பிரியாணி இலை 2, ஊற வச்ச சிக்கனை சேர்த்துக்கோங்க. ஃப்ரை பண்ணி வச்ச வெங்காயம் 1/2 கப்பு, அதையும் இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கொதி வந்ததும் மூடி போட்டு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கனும் நல்லா வெந்துடுச்சு. இதை ஒரு கிளறிட்டு புதினா கொத்தமல்லியை தூவிக்கோங்க. மீதமுள்ள எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணின வெங்காயத்தை மேலே தூவிக்கோங்க. வேக வச்ச அரிசியை அதுவும் தூவிக்கோங்க மேலே. அது ஒரு லேயராக ஃபார்ம் பண்ணிக்கோங்க. குங்குமப்பூ பாலில் மிக்ஸ் பண்ணினதை மேலே ஊற்றிக்கோங்க. கீழே தவாவை வச்சு சூடு பண்ணிவிட்டு அதுக்கு மேலே லிட் வச்சு க்ளோஸ் பண்ணி பாத்திரத்தை வைங்க. அதுக்கு மேலே நான் சப்பாத்தி கல் யூஸ் பண்ணியிருக்கேன். 15 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. 15 நிமிஷம் ஆன பிறகு லிட்டை ஓப்பன் பண்ணி சைட்லேருந்து எடுத்து லேசாக கிண்டி விடுங்க. ரொம்பவும் கிளறக்கூடாது. பாருங்கள், சுவையான லக்னோவி சிக்கன் பிரியாணி ரெடி. நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை